கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ தில்லை கோவிந்தராஜ பெருமாள் கோவில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த பிரபல திரைப்பட இயக்குனர் A.R. முருகதாஸ் மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினர் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். A.R. முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவர இருக்கும் மதராசி திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டி அவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் சேர்ந்து தேரை வடம் பிடித்து இழுத்ததாக கூறப்படுகிறது. Thank you.